வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் ஹார்ட் டிஸ்க் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா லேப்டாப் ஹார்ட் டிஸ்கில் வந்து டேட்டா வந்து ரெக்கவரி பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹார்ட் டிஸ்கில் உள்ள டேட்டாவை ரெக்கவரி பண்ணுறதுக்கு நம்ம ஹார்ட் டிஸ்க் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு டிஸ்க் இருக்கும். ஸோ அந்த டிஸ்க்கை எடுத்து அதே மாதிரி சேம் ஹார்ட் டிஸ்க் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம அதில் போட்டு நம்மளாவே வந்துட்டு ரெக்கவரி பண்ண முடியும். இது எப்படி ஓப்பன் பண்ணி இந்த டிஸ்கை எடுக்கிறது அப்படின்னு பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க ஹார்ட் டிஸ்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லேப்டாப் ஹார்ட் டிஸ்க்கு. இதில் எல்லா கார்னர்லேயும் வந்துட்டு ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூவெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த பேக் சைடில் உள்ளது பார்த்திங்கன்னா இதோட மதர் போர்டு, அதாவது பவர் சர்க்யூட் போர்டு. இதுதான் ஹார்ட் டிஸ்க்கு. எல்லா ஹார்ட் டிஸ்க்குக்கும் இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும். பேக் சைடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த போர்டை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கார்னர்லலாம் ஸ்க்ரூ இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் இப்போ ரிமூவ் பண்ண போகிறேன். சம்டைம் ஹார்ட் டிஸ்க் டிடெக்ட் ஆகாமல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த போர்டை கூட சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி சேம் போர்டு இருந்ததுன்னா நீங்கள் அந்த போர்டை எடுத்து இதுக்கு கனெக்ட் பண்ணிங்கன்னா டிடெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த போர்டு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். டோட்டலாக இந்த போர்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னாவே இதே சேம் மாடல் போர்டு சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்க் டிடெக்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா இந்த போர்டுக்கு கீழே தான் இதோட ஃபுல் சர்க்யூட் இருக்குது. ஷார்ட்டாக கனெக்டர், பவர் கனெக்டர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐசி எல்லாமே வந்துட்டு இந்த போர்டில் தான் இருக்குது. இந்த இதுக்கு கீழே தான் உங்களுக்கு அந்த ஹார்ட் டிஸ்கோட லென்ஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதை வச்சுருக்க அந்த இன்சுலேஷன் டேப் மாதிரி இதில் மேலே ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ நான் அந்த ஃப்ரண்ட் சைடில் உள்ள அந்த பேனலில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு கீழே தான் அந்த டிஸ்க் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு அதே மாதிரி ஸ்க்ரூஸ் இருக்கும் கார்னரில். அதெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். மெயினாக எல்லா ஸ்க்ரூவையுமே ரிமூவ் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா சென்டராக ஒரு ஸ்க்ரூ இருக்கும் அந்த ஸ்டிக்கருக்கு கீழே. அதை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் அந்த பேனல் ரிமூவ் பண்ண முடியும். அந்த ஸ்க்ரூ எங்கே இருக்குதுன்னு இப்போ அது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிக்கருக்கு கீழே இருக்கும். ஸோ அதை நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கணும். அந்த ஸ்க்ரூ ட்ரைவரால் லைட்டாக அங்கே கொஞ்சம் மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. என்னால் ஓப்பன் பண்ண முடியல. அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணணும். அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணணும். இப்போ நான் அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுறேன். கரெக்டான நீங்கள் இந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த ஸ்க்ரூலாம் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதுதான் இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்க அந்த டிஸ்க்கு. இதில் பார்த்திங்கன்னா 2 டிஸ்க் இருக்கும். எல்லா டிஸ்க்லேயுமே இந்த மாதிரி 2 டிஸ்க் இல்லை 3 டிஸ்க்கு கூட இருக்கும்.
இப்போ நம்ம இந்த சென்டராக உள்ள ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணோம், அப்போ தான் அந்த டிஸ்கை எடுக்க முடியும் நம்மளால். அதுக்கு கரெக்டான அந்த சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா கரெக்டான ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் மட்டும்தான் அதை ரிமூவ் பண்ண முடியும். ரொம்ப சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும். இதுக்கு நான் கரெக்டான ஸ்க்ரூ ட்ரைவர் தேடிட்டுருக்கேன். என்கிட்ட அந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கான்னு தெரில. பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்க்ரூ ட்ரைவரில் எந்த எதுவுமே செட் ஆகலை. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நீங்கள் அதுக்கு செட் ஆகாத ஸ்க்ரூ ட்ரைவரை போட்டு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. ரொம்ப சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும். நான் ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் ஓப்பன் பண்ண முடியலை. பேக் சைடில் ஏதாவது ஸ்க்ரூ இருக்குதான்னு பார்க்குறேன், பட் பேக் சைடில் எதாவது ஸ்க்ரூ இருக்குன்னு தெரியல. இதுதான் அந்த டிஸ்க் ரொட்டேட் ஆகும். அதில் தான் அந்த மோட்டார் மேலே தான் அந்த 2 டிஸ்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரூ ட்ரைவரை நான் வேறு ஒன்று எடுத்துகிட்டு வந்து நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவேன். இப்போ நான் ஸ்க்ரூ ட்ரைவரை தேடிட்டுருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா என்னோடய டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை எடுத்துருக்கேன். ஸோ இது வந்து செட் ஆகுது. இப்போ உங்களுக்கு நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் அந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணும்போது அந்த லென்ஸ் வந்து ரொட்டேட் ஆகும். அதை நீங்கள் லைட்டாக ரொட்டேட் ஆகாமல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஸோ அது செட் ஆகிடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்க அந்த ஒரு ரிங் மாதிரி ஒன்று வச்சுருவாங்க. ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த டிஸ்கை எடுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கில் தான் நம்மளோட டேட்டா எல்லாமே ஸ்டோர் ஆகும். ஸோ இது ஃபஸ்ட்டு டிஸ்க்கு. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இன்னொரு டிஸ்க் இருக்குது. ஸோ இந்த 2 டிஸ்க் ஒன்று டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த டிஸ்க் மேலே ஒரு ரிங் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு டிஸ்க்கு. இது வந்து செகண்ட் டிஸ்க் நான் எடுக்கிறேன், பட் அதை எடுக்க முடியல. இந்த ரிங் ஒன்று இருக்கும். ஸோ இந்த 2 டிஸ்க்கு வந்துட்டு டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த வாஷர் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த சின்னதாக இருக்க
பார்த்து நம்ம ரிமூவ் பண்ணால் நம்மளால் இன்னொரு டிஸ்க் எடுக்க முடியும். அதை நான் இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டிஸ்கை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த 2 டிஸ்கில் தான் நம்ம டேட்டா இருக்கும். இது கீழே உள்ளது பார்த்திங்கன்னா அந்த மெக்கானிசம் மோட்டாரோட செட்டிங்ஸ் தான் இருக்குது கீழே இருக்குது. அந்த ஆக்சல் மாதிரி இருக்குது அதில் தான் அந்த 2 டிஸ்க்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் அந்த ஹெட்டு. இதுலேருந்து நம்ம இந்த டேட்டா ரீட் பண்ணுது. இந்த ஹெட்டை நம்ம ரிமூவ் பண்ண முடியாது. இதுக்கு மேலே நம்ம ரிமூவ் பண்ணோம்னா அடுத்த உடச்சி தான் நம்ம ரிமூவ் பண்ண முடியும். நம்ம இந்த ஹெட்டு ப்ராப்ளம் இருந்தால் கூட இந்த ஹெட்டு வேறு இதில் சேஞ்ச் பண்ணி கூட நம்ம அந்த டிஸ்கை செக் பண்ண வைக்க முடியும். அதே மாதிரி டிஸ்கில் வந்து டேட்டாவை எடுக்க முடியும். இது நான் ஒரு டிஃபெக்டிவ் ஹார்ட் டிஸ்க்கு, அதனால் நான் இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த டிஃபெக்டிவ் ஹார்ட் டிஸ்க்கை ஓப்பன் பண்ணி காட்டினேன். பட் நீங்கள் ஒரு டேட்டா உள்ள டிஸ்கை ரெக்கவரிக்காக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணக்கூடாது. க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கு ரொம்ப சேஃப்டியாக ரொம்ப வெளிச்சம் இல்லாத இடத்துல வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இது நான் ஓப்பன் பண்ணுறது எப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணேன். ரெக்கவரி பண்ணுறது எப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக. இப்போ நான் திரும்ப அதை ரீஅசெம்பிள் பண்ணுறேன். இந்த டிஸ்க்கு அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரீஅசெம்பிள் பண்ணுறேன் அதே டிஸ்க்கை. நம்ம டிஸ்க்கை ரிமூவ் பண்ண ரீஅசெம்பிள் பண்ணால் கண்டிப்பாக அது வந்து ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பண்ணோன்னா ஒரு ஓப்பன் பண்ணி திரும்ப ஃபிக்ஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகும். இந்த சின்ன பார்ட்டை நான் திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டிஸ்க்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சின்ன பார்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். இது வந்து ஹெட்டு வந்து அதாவது அந்த டிஸ்கை தாண்டி வெளியில் வந்துடாமல் இருக்கிறத அந்த பார்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே அந்த ஃபஸ்ட் டிஸ்கை வைக்கிறேன். இப்போ அந்த சென்டர் நம்ம கூட அந்த ஸ்க்ரூ வந்துட்டு ஸ்க்ரூ டைட் பண்ணணும். பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும். ஸோ அதை நம்ம கரெக்டாக மேக்னெட் உள்ள மாதிரி நீங்கள் டொல்கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். இந்த டிஸ்க் பார்த்திங்கன்னா ஷார்ட்டா டிஸ்க்கு. இதில் பழைய டைப் ஒன்று இருக்குது ஐடி அடிச்சுக்கணும். அதில் வந்து அந்த போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்டா கனெக்டருக்கு பதிலாக அந்த ஐடி கனெக்டர் இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸு. மற்றபடி உள்ளெல்லாம் சேமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்துருக்க மாட்டாங்க. டிஸ்க் ஓப்பன் பண்ணால் உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். உள்ளே என்ன மாதிரி டிஸ்கில் டிஸ்க் இருக்குது, என்னென்ன பார்த்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. அதில் தான் டேட்டா ஸ்டோர் ஆகிட்டுருக்கும் நம்மளுக்கு ஐடி டேட்டில். மேக்ஸிமம் ஒரு டிஸ்க்கு ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா அது திரும்ப நம்ம ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளோட டேட்டாஸ் அதில் நம்பி வைக்க முடியாது. இப்போ ப்ராப்ளம் வரலாம். நீங்கள் ஒன்ஸ் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டிஸ்க்கு வாங்கிக்கிறது பெட்டர். பட் ரெக்கவரி எடுக்கிறது அந்த டிஸ்க்லேருந்து மேக்ஸிமம் எடுக்க முடியும். அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஃபைனலாக இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரெக்கவரிக்கு நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக அவங்க சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதிலே ரெக்கவரி பண்ண முடியல அப்படின்னா உங்களோட ஹார்ட் டிஸ்கை ஓப்பன் பண்ணி அந்த டிஸ்கை ரிமூவ் பண்ணி அதுலேருந்து ரெக்கவரி பண்ணுவாங்க ஃபைனலாக. அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் அந்த டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அது மேலே உள்ள அந்த பிளேட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். கவர் டிஸ்கு கவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் நீங்கள் டைப் பண்ணிடணும். லேப்டாப் டெஸ்க்டாப் பற்றின ஹார்ட்வேர் இஷ்யூஸ் அண்ட் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும், அது எது சொல்யூஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ்கே டெக் ஒன் அப்படிங்கிறத நம்ம சேனல். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் அந்த ஸ்க்ரூ எல்லாத்தையும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறேன்.